கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியாவில் 50 லட்சம் மரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகி இருக்கும் ஆராய்ச்சியாளர்களின் புள்ளி விவரங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் மிகவும் அதிக அளவிலான மரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக டென்மார்க்கைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பருவநிலை மாற்றம் மற்றும் வளிமண்டலத்திலிருந்து கார்பனை பிரித்தெடுப்பதற்கான தீர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் மரங்களையும் காடுகளையும் பாதுகாத்திட சர்வதேச நாடுகள் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக வெளியாகி இருக்கும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த 5 ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்குள் நாம் இழந்த மரங்களை மட்டுமல்லாது மேலும் பல லட்சக்கணக்கான மரங்களை வளர்க்க மத்திய அரசும் தமிழகத்தின் விடியா அரசும் முனைப்பு காட்ட வேண்டும். இல்லை என்றால் மக்கள் வெயிலால் வாடுவது மட்டுமின்றி வேளாண் தொழிலுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்காமல் விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கும் என அறிவியலாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.